Hi, welcome to EduKDK channel. I'm DK, Tamil Nadu Engineering Admission 2022. The choice is ready. That's why the student is prepared. First, ready to do the round 1 student. The choice is ready to do round 2 or round 3 or round 4. You can consider the department. Okay, first thing. Second, what colleges are priority kudukuro appingiradha nam eduthu vechirpom but nariya student enna pannuvaanga only vandu government college focus pannuvaanga enna kaaranam appo na onnu vandu top priority la government college pogumbodhu cutoff adhigama irukku placement um nalla irukku nalla vandu nammalku or exposure kedaikum adhe mari fees kammiyaavum venu but government college kedacha enala padikka mudiyum appingira student ku or choice study pannumbodhu endha government college endha priority la nam podala appingiradha indha channel la nam paaka porom. Full Tamil Nadu is the most 37 government colleges listing. That is the split up. One is the university department, government colleges, and the constitution colleges. That is the government. This is the special departments, secretary and SIPET. And then the ACT campus. This is the specialized courses. Okay, so in the college la enna cutoff irundha vaippugal irukku appingiradha onnu paaka porom neenga choices la kudukkumbodhu priority wise endha college first kudukala endha college second kudukalam appingiradha optionum namba paaka porom already vandu part 1 la first 20 colleges paathundom indha 20 college appingiradhu round 1 and round 2 la vandu student adhigama consider pannuvaanga round 3 and round 4 la vandu pathina ipo irukkira colleges vandu pathina student adhigama vandu like pannuvaanga CAC thavara matha department ku neraya chances irukku round 3 and round 4 la irukkira student ku triple E mechanical adukapra vandu sila college la vandu pathina mechanical tamil medium civil tamil medium irukku adupo vandu the geo informatics idu mari courses po irukku adupo sila college la vandu pathina instrumentation and engineering electronics and instrumentation courses are chances irukku metallurgical engineering irukku appadi irukkumbodhu indha government aided adukapra vandu pathina and the SIPET mari colleges la vandu pathina the specialization department um adhigamana student vandu consider pandranga ippo vandu round 3 and round 4 la irukkira student ku indha colleges vandu neenga choices ku kudukkumbodhu rank wise idha neenga consider pannalam. In the case of this cutoff, the last year is complete. Average is already on the TNEA list. And the list is segregated. The government college is the government category. We have all colleges. That is already in the first video. We have 20 colleges. Part 2 is the 21 to 37 colleges. You note important. You can get a college code. And college ranking. Correct follow பண்ணுங்க அப்பதான் choices போடும்போது confused இல்லாத இருக்கு okay so நம்ம வீடியோக்குள்ள போலாம் அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீனா 21வது கேட்டகரியில வந்து பார்த்தீனா 5009 ல இருக்கிற government colleges கேட்டகரியில வர government college of engineering தேனி district பொடிநாக்கிலோ இந்த காலேஜுக்கான கட் ஆஃப் அப்படிங்கிறது 164.38 வந்து ஆவரேஜ் இருக்கு ஓசி கம்யூனிட்டிக்கு அப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து அரௌண்ட் ஒரு 164ல கிடைக்கிறனால ஈசி ட்ரிபிள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க 160 155 இருந்தாங்க கூட பிசி கிடைக்கு எம்பிசி இருந்தா நீங்க 145க்கு மேல இருந்தா நிறைய சான்சஸ் இருக்கு ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தாராளமாக இது மாதிரி காலேஜஸ் வந்து ரவுண்ட் 3 ரவுண்ட் 4ல இருக்க ஸ்டூடெண்ட் கன்சிடர் பண்ணலாம் அண்ட் தென் வந்து ஓவரால் ரேங்கிங் அப்படிங்கிறது 65th ஓவரால் ரேங்கிங் அப்படிங்கிறது வந்து 65வது பொசிஷன் கொடுத்துருக்குறாங்க இந்த 65 அப்படிங்கிறது எல்லா இன்ஜினியரிங் காலேஜ் வந்து இன்க்ளூட் பண்ணும்போது கவர்மெண்ட் எய்டடு ப்ரைவேட் செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜஸ் அதுக்கப்புறம் ஸ்பெஷல் இது எல்லாமே இன்க்ளூட் பண்ணும்போது 65வது பொசிஷனில் இந்த காலேஜ் வருது கவர்மெண்ட் ரேங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் வந்து 21வது பொசிஷனில் இருக்குது அதுக்கடுத்து வந்து 22வது பிளேஸில் வந்து 1026 யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் காஞ்சிபுரம் இந்த கேம்பஸ் கிடைக்குது சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டுக்கான கட் ஆஃப் அப்படிங்கிறது 163 அண்ட் எபோவ்க்கு நிறைய சான்சஸ் இருக்குது ஓவரால் பொசிஷன் வந்து 67வது இடத்துல இருக்குது 23வது இடத்துல வந்து யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் நாகர்கோயில் இருக்குது சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஓசி கம்யூனிட்டியில் 162.95 கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்குது ஓவரால் பொசிஷன் நம்ம கன்சிடர் பண்ணும்போது 68வது இடத்துல இருக்குது அதுக்கடுத்து வந்து 24th place ல வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் திருவண்ணாமலை இதுக்கான கட் ஆஃப் அப்படிங்கிறது 160 அண்ட் எபோ ஓவரால் பொசிஷன் வந்து 75th பொசிஷன் அதுக்கடுத்து வந்து 25வதுல காலேஜ் கோடு 5 யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட்டில் வர அண்ணாமலை யூனிவர்சிட்டி ஃபேக்கல்ட்டி ஆஃப் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி இந்த காலேஜுக்கான கோட் அப்படிங்கிறது 157.61 வந்து 61ல வந்து கிடைச்சிருக்கு ஓவரால் பொசிஷன் வந்து 84ல இருக்குது
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 26ல் 1014 இருக்கிற யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் விழுப்புரம். இந்த காலேஜுக்கான கோட் அப்படிங்கிறது 156.73, ஓவரால் பொசிஷன் வந்து 89. 27வதுல வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் திண்டுக்கல், இந்த காலேஜுக்கான கோட் அப்படிங்கிறது 152.89, ஓவரால் பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 98 இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 28வது பொசிஷனில் 3019 இருக்கிற யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் பன்ரூட்லி கடலூர். இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு 148.78 இந்த காலேஜ் கிடைக்க சான்சஸ் இருக்குது. ஓவரால் பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 116வது ரேங்கில் இருக்குது. 29வது பொசிஷனில் யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் தஞ்சாவூர் இருக்குது. கட் ஆஃப் அப்படிங்கிறது 144 சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. ஓவரால் பொசிஷன் வரும்போது இந்த காலேஜ் 126வது இடத்துல வருது. அதுக்கடுத்தது 30th பொசிஷனில் வந்து யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் அரியலூர். இந்த காலேஜுக்கு சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஓசிக்கு 140 நிறைய சான்சஸ் இருக்குது. ரேங்கிங் பொறுத்த வரைக்கும் 142 வருது. 31st பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 31வது பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் நாகப்பட்டினம். இந்த காலேஜில் வந்து சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 130 இருந்தாவே நிறைய சான்சஸ் இருக்குது. தாராளமாக இந்த காலேஜை வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட் 4 இருக்கிற ஸ்டூடெண்ட் வந்து கன்சிடர் பண்ணலாம். சிஎஸ்சி தவிர இசிஏ IEEE மெக்கெல்லாம் ஓவரால் பொசிஷன் பொறுத்த வரைக்கும் 168வது இடத்துல இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா 32 வந்து பார்த்திங்கன்னா 5017 யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் இருக்கிற ராமநாதபுரம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 130-132 இருந்துச்சுனாவே வந்து சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஓவரால் ரேங்கிங் பொறுத்த வரைக்கும் 186வது இடத்துல இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 4024 யூனிவர்சிட்டி விஓசி வஓசி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் தூத்துக்குடி. இந்த காலேஜுக்கான கட் ஆஃப் அப்படிங்கிறது ஒரு 157 இருந்துச்சுன்னா நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த யூனிவர்சிட்டி மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் காலேஜ் எடுக்கும்போது உங்களுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறத வந்து பிசி கேட்டகரியில் இருந்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 22,000 வரும். எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 13,000 தான் வருஷத்துக்கு டோட்டல் ஃபீஸே இருக்குது. அது போக ஹாஸ்டலுக்கு அப்படிங்கிறது ஒரு 20-25,000 வரைக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அது போக இதில் நிறைய ஸ்காலர்ஷிப்பும் இருக்குது. பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப்பு, அதுக்கப்புறம் வந்து கம்யூனிட்டி பேக்வேர்டுக்கான ஸ்காலர்ஷிப் இதெல்லாம் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ப்ரைவேட் காலேஜை கம்பேர் பண்ணும்போது கவர்மெண்ட் காலேஜ் நம்ம எடுக்கும்போது இப்போ இந்த கேட்டகரியில் போகும்போது இந்த ரவுண்ட் 3 ரவுண்ட் 4 நீங்கள் ப்ரைவேட் காலேஜை வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு ஓகே, அதே வந்து கவுன்சிலிங்கில் போய் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா பெட்டர் வந்து ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் காலேஜை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபீஸ் ப்ராப்ளமாக இருக்குது, உங்களால் வருஷத்துக்கு 1,00,000 மேலே பே பண்ண முடியல அப்படின்னா தாராளமாக இதில் இருக்கிற எல்லா காலேஜும் எடுக்கலாம். இதுலேயே பிளேஸ்மெண்ட் கொடுத்துட்டுருக்குறாங்க. பட் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி எம்ஐடி கேம்பஸ் சிஇஜி கேம்பஸில் கொடுக்குற மாதிரி இவ்வளோ பிளேஸ்மெண்ட் இருக்காது. பட் எக்ஸ்போசர் அப்படிங்கிறது நல்லையுமே ஃபேக்கல்ட்டி கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு லேப் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே மேக்ஸிமம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அட் த சேம் டைம் உங்களுக்கு நல்ல இன்வால்மெண்ட்டு, உங்களுக்கு அந்த பேஷனேட்டாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக அண்ணா யூனிவர்சிட்டி எம்ஐடியில் யார் எந்த அளவுக்கு பெரிய கம்பெனி பிளேஸ்க்கு போகிறாங்களோ அந்தளவுக்கு நீங்களும் போகலாம். இன்றைக்கி வந்து அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நம்மளுக்கு நிறைய இருக்குது. ஆன்லைன் நம்ம கையில் இருக்குது, நம்ம யூடியூப் நிறைய சோர்சஸ் இருக்குது படிக்கிறதுக்கு. ஸோ படிப்பு என்பது ஒரு தடை கிடையாது. தாராளமாக நீங்கள் எங்கேனாலும் வந்து ஒரு காலேஜை செலக்ட் பண்ணி எடுக்கலாம். பட் வந்து எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற இன்வால்மெண்ட்லாம் இருக்குது. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட்டில் காலேஜ் கோட் 2 வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து ஸ்பெஷலைசேஷன் டிபார்ட்மெண்ட் தான் இருக்குது. இண்டஸ்ட்ரியல் பயோ டெக்னாலஜி, அதுக்கப்புறம் ஃபுட் டெக்னாலஜி, அப்புறம் லெதர் டெக்னாலஜி, அப்பீரியல் டெக்னாலஜி, இது மாதிரி கோர்சஸில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கட் ஆஃபில் போகிற டிபார்ட்மெண்ட் என்ன அப்படின்னா யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஏசிடி கேம்பஸில் இண்டஸ்ட்ரியல் பயோ டெக்னாலஜி. இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஓசி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் 194.5 மேலே இருந்தால் மட்டும்தான் இந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்கும். மற்ற டிபார்ட்மெண்ட்டெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது இதை விட கம்மியான கட்டாப்பில் ஓசிக்கு வந்து கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது பிசிக்கு இதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியான கட்டாப்பில் 192-191 இது மாதிரி இருந்தாலும் நீங்கள் அதில் இருக்கிற டிபார்ட்மெண்ட் கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டில் நடத்துகிற ஒரு 3 காலேஜஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டெட் கோர்சஸ் மட்டும்தான் இருக்குது. ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் டெக்னாலஜி அண்ட் மேனுஃபேக்சரிங் டெக்னாலஜி இருக்குது. இன்னொரு காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் அண்ட் எலக்ட்ரோ கெமிக்கல் இன்ஜினியரிங் கோர்சஸ் மட்டும்தான் இருக்குது. அண்ட் தென் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் இன்ஸ்டியூட் ஹேண்ட்லூம் டெக்னாலஜியில் ஒன்லி வந்து ஹேண்ட்லூம் அண்ட் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி இந்த கோர்சஸ் மட்டும்தான் இருக்குது. மேக்ஸிமம் இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே கம்ப்ளீட்டாக இருக்குது, நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து சீட்ஸ் அப்படிங்கிறது லிமிட்டெட் சீட்ஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா செக்ரி அண்ட் சிப்பட்,
சென்ட்ரல் இன்ஸ்டியூட் ஆஃப் பிளாஸ்டிக் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி. இதில் ரெண்டே ரெண்டு கோர்ஸ் தான் இருக்குன்னு சொல்லியிருந்தேன், மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரிங் அண்ட் பிளாஸ்டிக். இதில் வந்து கட் ஆஃப் கம்பேர் பண்ணும்போது ஓசிக்கு 177 இருந்துச்சுனாவே வந்து தாராளமாக கிடைக்கும், நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்போ பிசியாக இருக்கும்போது ஒரு 175-170 இருந்துச்சுனாவே வந்து மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரிங் கிடைக்கும். இது மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டு கன்ஃபார்மாக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங், இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜ்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட் மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு அங்கே வந்து ஃபெசிலிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே இருக்குது, நிறைய வந்து நீங்கள் ஒரு ப்ராக்டிக்கலாக வந்து லேர்ன் பண்ணுறதுக்கு அதிக சான்சஸ் வந்து இது மாதிரி இன்ஸ்டிடியூஷனில் இருக்குது. அதில் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செக்ரி அண்ட் சிப்பெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹேண்ட்லூம் டெக்னாலஜி. இது எங்கே இருக்குது அப்படின்னா சேலமில் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் தான் இருக்குது, ஹேண்ட்லூம் அண்ட் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி. இதுக்கான ஆவரேஜ் கட் ஆஃப் அப்படிங்கிறது 177 இருந்துச்சுன்னா நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் எலக்ட்ரோ கெமிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டியூட் செக்ரி, இதனுடைய கட் ஆஃப் அப்படிங்கிறது காமனாக 193.25 இருந்தால் மட்டும்தான் ஓசிக்கு கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து சீட்ஸ் அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 30 சீட்ஸ் தான் இங்கே இருக்குது. சம்டைம் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து 2020 வந்து பார்த்தீங்கன்னா சீட் எடுத்துகிட்டு ஒரு 10 பேராட்ட போய் ஜாயின் பண்ணல. அப்படி இருக்கும்போது அந்த காலேஜே தனியாக ஒரு கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணி சீட்டை வந்து ஃபில் பண்ணலாம். சம்டைம் உங்களுக்கு வந்து இதில் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அந்த காலேஜோடைய வெப்சைட்டில் நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம், வேகன்சி இருக்குது அப்படின்னு அவங்கள அனௌன்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் அவங்க ஒரு கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணி அந்த சீட்டை ஃபில் பண்ணுவாங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 1 lakh கன்ஃபார்மாக வந்துடு கெமிக்கல் எலக்ட்ரோ கெமிக்கல் மாதிரி கோர்சஸ் எடுக்கிறனால. அப்போ ஃபீஸும் வந்து அவங்களோட வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு போய் எடுக்கிறது பெட்டர். பட் இது மாதிரி வந்து ஸ்பெஷலைசேஷனில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறீங்க கெமிக்கல் அதுக்கப்புறம் ஹேண்ட்லூம் அப்படின்னாலும் நல்லா நீங்கள் அதில் வந்து கோத்ரூ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜாப் அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தால் தான் ஜாப் அப்படிங்கிறது இல்லை. ஸோ இதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ வந்து நம்ம இதுவரைக்கும் வந்து டோட்டலாக ஒரு 37 கவர்மெண்ட் எய்டட், அதுக்கப்புறம் வந்து உறுப்பு கல்லூரிகள், அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட் எல்லாமுடைய காலேஜுடைய கோடு கட் ஆஃபு அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் ரேங்கிங் கவர்மெண்ட்டுடைய ஆர்டரில் என்ன ரேங்கிங் எல்லாமே நம்ம பார்த்துருக்குறோம். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் அந்த காலேஜ் கோடு நேம் எல்லாம் வந்து எழுதி வைங்க, சாய்ஸஸ் போடும்போது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மறக்காமல் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். விஷ் யூ ஆல் தி பெஸ்ட். பாய்.